ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. வீடியோ மீன்ஸ் ஷார்ட்ஸ் கிடையாது, விலாகாக போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு விலாக் எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம வந்து பசங்களை கூட்டிகிட்டு எங்கன்னா வெளியே போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நினச்சோம். ஸோ அதுதான், சின்ன பசங்களாக இருக்காங்க இல்லையா, இவங்களை வந்து சேஃப் அண்ட் செக்யூராக கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ட்டு மைண்ட் செட்டில் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து வண்டலூர் தான் போகலாம், பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் சொல்லிவிட்டு நாங்கள் 2 பேருமே பிளான் பண்ணிவிட்டு வண்டலூர் தான் போனோம். எங்கள் கூட பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவையும் நாங்கள் வந்து அழைச்சிருந்தோம். ஸோ அவரையும் சேர்த்து தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். இங்கே பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப எப்படி சொல்கிறது, செம்ம என்ஜாய் பண்ணாங்க பசங்க. அந்தளவுக்கு இருந்துச்சு. இந்த விலங்குகள், அதுக்கப்புறம் வந்து இந்த மங்கி, கரடி, பியர், டைகர் இதெல்லாம் பார்க்கவுமே பசங்க இப்போ நம்ம ஃபோட்டோவில் காட்டியிருப்போம். ஸோ வந்து நிஜத்துலேயே பார்க்கும்போது என் பொண்ணெல்லாம் சொல்கிறேன், செம்ம ஹாப்பியானா. இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளைஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் இருக்குமா. நாங்கள் போகிறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் வந்து டோர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த டோருக்குள்ளே கூட்டிகிட்டு போய் நம்மளை காட்டுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அங்கேருந்து கொஞ்சம் நாங்கள் அப்படியே வந்து ஃப்ரண்ட்டுன்னு வந்தோன்னா நிறைய செடிங்க இருக்குங்க, செம்ம செடி. பட் காற்றே வரலைங்க. என்ன தான் செடி இருந்தாலுமே காற்றே வரல. இது வந்து அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து வச்ச பட்டர்ஃப்ளை கார்டன் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கேயே உள்ளே வந்து வாட்டர் நல்லா வந்து ஃப்ளோ ஆகுற மாதிரி, அதுக்கப்புறமா வந்து சைடில் நிறைய வந்து வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய மரங்கள், அந்த மாதிரி வந்து நல்லா இருந்துச்சு. பார்க்கவே இயற்கையாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நேரம் வந்து நம்ம சுற்றி பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து பசங்க நல்லா என்ஜாய் பண்ணணுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு போகலாம். ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்ட் ஆல்சோ. இங்கே வந்து வயசானவங்க அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நம்ம ஒரு 4 எங்கே இருக்கோம், நம்மளால் நடக்க முடியல, பட் நல்லா ஃபன்னாக போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து சைக்கிள் கூட தராங்க. இதுதான் வந்து பட்டர்ஃப்ளை கார்டனுக்கு போகிற என்ட்ரி. நாங்கள் வந்து போயிட்டு நல்லா சுற்றி ரிட்டர்ன் பண்ணி வந்துட்டோம். வரும்போது தான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த என்ட்ரி ஆகிற பிளேஸ். அதுக்கப்புறம் நாங்கள் நடந்து ரொம்ப சோர்ந்துட்டோங்க. அதனால் எங்கள் அப்பா வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாமா அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி நம்மளுமே கொஞ்சம் ஃபன் பண்ணலாம் உட்காந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் உட்காந்தாச்சு. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. பாருங்கள், இன்னொரு வழியும் காட்டுறேன். அந்த பட்டர்ஃப்ளை கார்டன் உள்ளே போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் இயர்லியாக போயிருந்தால் நாங்கள் உள்ளே போய் பார்த்துருந்துருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. எப்படி சொல்கிறது, நிறைய வகையான வந்து பேர்ட்ஸ் அண்டு பேரட்ஸ், அப்புறம் வந்து கூலி வகைகள், புறா, முயல், இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. பார்க்கவே ஒரு நாள் பத்தாது, நிறையா இருக்குது உள்ளே போய் பார்க்கணுன்னா. இது வந்து ரொம்ப பெரிய, மிகப்பெரிய ஏரியா. இதில் போயிட்டு ரிட்டன் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யூத் நம்ம மாதிரி பசங்க வந்து சீக்கிரமாக பேசிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு போனால் வந்து அந்த போகிற டைமிங்கோட வலியும் நமக்கு வந்து போர் அடிக்காமல் போயிடும். இங்கே வந்து உட்காந்து நான் பேசிகிட்ருக்கேன், இந்த மாதிரின்னு சொல்லிகிட்ருக்கேன். இங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பூரா வரவங்களாம் நம்மளே பார்த்துட்டு போகிறாங்க. எங்களுக்கே ஒரே வெக்கமாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க, நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணியா, எங்கன்னா போகணுன்னு சொல்லிகிட்டே இருந்தியே அப்படின்னு சொல்லியிருந்தார். நிஜமாகவே சொல்கிறேன், ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அண்ட் இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா குரங்கு, அதுக்கப்புறம் நிறைய வகையான குரங்குகள் இருந்தது. இது நம்ம இந்தியன் குரங்கு வந்து நாங்கள் கேப்சர் பண்ணியிருந்தோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு வகை குரங்கு ஒரு 4 இடத்துல வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா வந்து இந்த ஹச்டாக் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக கருப்பாக இருக்கும், ஆனால் மூஞ்சிக்கிட்ட மட்டும் ஒரு ப்ரௌனிஷ் கலரில் புசுன்னு இருந்துச்சு. இந்த ஹச்டாக் எப்படி இருக்கும் அதே லைக் சேம் அப்படியே இருந்துச்சு. ரொம்ப ஃபன்னாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. அதை பண்ணுற வேலைகள்லாம் சூப்பராக இருந்துச்சு. இதுங்களுக்கெல்லாம் வந்துட்டு வந்து பார்க்குறவங்கக்கிட்ட நல்லா கோஆப்ரேட்டும் பண்ணுறாங்க. நல்லா இருந்துச்சு. அண்ட் என் பையன் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நிற்கலைங்க. சின்ன பசங்களை வச்சுட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லை, ரொம்பவே கஷ்டம்தான். பட் அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்கள ஃபன் பண்ணி வச்சு இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி நேரில் காட்டுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்களுக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நாங்கள் போகிற வழியில் வந்து குரங்குகள் ஃபுல்லாக வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக குரங்கு தான் இருக்கும். நிறைய வகைகள், எப்படி சொல்கிறது, நிறைய டைப்ஸான குரங்குகள் இருக்குது. இந்த மங்கி வந்து நம்ம இந்தியன் மங்கி தான். இதுக்கு வந்து ஃபுட் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ கேப்சர் பண்ணலாம் சொல்லிட்டு நாங்கள் கேப்சர் பண்ணியிருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குரங்குக்கு என்ன போட்டாங்கன்னா ப்ரெட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வாட்டர்மெலன் ஃபுல்லாகவே தூவி விட்டாங்க. நல்லா வந்து அதுங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சைடு வந்திங்கன்னா
இது ஃபுல்லாக வந்து ஒயிட் கலர் பீகாக். இங்கே பார்த்தீங்களா, நான் குரங்கு சொன்னேன் இல்லையா, அதேமாதிரி அந்த வகையான குரங்குகள் இந்த சைடு தான் இருக்குது. பட் இதில் வந்து கரடி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய கரடி உட்காந்துட்ருக்கு பாருங்கள். நாங்கள் ரொம்ப நேரம் அதை கூப்பிட்டு பார்த்தோம், பட் அது சட்டப்படுற மாதிரி தெரியல. அதனால் வந்து சரி ஓகே நீ அங்கேயே இரு, ஜாலியாக இருன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து மூவ் ஆகி போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் ஒயிட் கலரில் இதில் வந்துட்டு நிறைய கிளி வகைகள் இருக்குது. ஸோ வந்து கிளியராக தெரியல, அவங்க வந்து வலை போட்டிருக்கிறதுனால நமக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் வந்து உள்ளே ஒரு செடி இருக்குது இல்லையா, அந்த செடியில் வந்து உட்காந்துட்ருக்கு. நிறைய கிளிகள், ஒரு 50 கிளிகள் கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து தண்ணி இங்கே வச்சுருக்காங்க, அந்த தண்ணியில் தான் ஃபுட் போடுவாங்களாம். ஸோ வந்து அது போயிட்டு நல்லா தின்னுட்டு நல்லா ஜாலியாக வந்து எல்லாரையும் பார்த்துட்ருக்கோம். கொஞ்சம் கூட பயம் பண்ணுறதே கிடையாது. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் தள்ளி வந்த உடனே மீன்களுங்க, ஒரு பெரிய மீன் டேங்க் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி மீன் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, சூப்பராக இருந்தது. நீங்கள் பாருங்கள், எல்லா மீன் வகைகளுமே இருக்குது இங்கே. சூப்பராக இருந்துச்சு. குட்டி குட்டி மீன்கள் சண்டை போட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு வேண்டியான சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு, இந்த மாதிரி கல்லுகள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இடத்துல வந்து பதிஞ்சிருமா. நல்லா இருந்துச்சு பார்க்க. நிறைய வகைகளான மீன்கள், அதுக்கப்புறம் வந்து கரடி, அதுக்கப்புறமா வந்து நிறைய அனிமல்ஸ் பார்த்தோம். பட் வந்து எல்லாத்தையுமே என்னால் கேப்சர் பண்ண முடியல. ஓரளவுக்கு தான் நான் கேப்சர் பண்ணியிருப்பேன். பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, நாங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் இதை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு 4 o'clock நாங்கள் அவுட் ஆகிட்டோம். ஸோ 4 o'clock அங்கேருந்து கிளம்புனோம். நாங்கள் வந்து இங்கே 6 o'clock வீட்டு வந்து சேர்ந்தாச்சு. இப்படி தான் எங்களோட சண்டே வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சு. என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நாங்களும் உங்கள் கூட ஷேர் பண்ணிப்போம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து நல்லா ட்ராவல் பண்ணலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.